அடிமையர் நெஞ்சினில் எரியும் நெருப்பாம் அஞ்சா நெஞ்சன் அவன் புலியின் பிறப்பாம் விடுதலை ஒன்றே என் தலைவன் இலக்காம் வெற்றி ஒன்றே அவன் முரசின் முழக்காம் பிரபாகரனை பின்பற்று பிறந்த உன் மண்மேல் வையடா நம ஸ்ரீதரன் நம மம நம பேர் உனக்கே ஒரு வசனத்துல மகே நம கரண்ட் பில் என்று சொல்ல தெரியாது மகே நம கரண்ட் பில் உனக்கே சொல்ல தெரியாது ஸ்ரீதரன் பேர் என்ற பேர் பாவிச்சவர் இந்த பேர் பாவிச்சிருக்கிறார் அது இது மம நம மம மம நம அடே சிங்களம் தெரியாண்டா செம்மறி தமிழாத காணி பிரச்சனைக்கு லேண்டுக்கு என்ற பேர் பாவிச்சிருக்கிறார். Did he mention your name, honorable member? கல்லில தம்பி நீ போய் அங்க புல்லு வச்சாலும் கிரவுண்ட் வராது நீ அங்க போய் புல்லு வச்சாலும் வரா சும்மா சரத்தை கூட்டி கொண்டு அங்க மாங்க தோட்டம் வைக்க போறேன் தேங்காய் தோட்டம் வைக்க போறேன் சரத்தை ஏமாத்தாடா உனக்கே ஒரு வசனத்துல மகே நம கரண்ட் பில் என்று சொல்ல தெரியாது மகே நம கரண்ட் பில் உனக்கே சொல்ல தெரியாது பேருந்து நீ அவனை அந்த அளவு அதுவும் ஒரு கல்லன் இதுவும் ஒரு கல்லன் நினைக்காத அவருக்கு சப்போர்ட் பண்றாரு முழு கல்லன் இந்த முழு கல்லல் முட்டாள்களால வடக்கு மாநில சமூகத்தை நாங்கள் ஒருபோதும் ஏற்ற முடியாது இந்த பட்ஜெட் தொடர்பான மிச்ச கதையில எல்லாத்தையும் நான் பெரிய ஆறுதலா தமிழ்ல கதைக்கிறேன் இன்னொரு 3 நாள் நான் கதைக்கலாம் பட்ஜெட்ல ஆறுதலா கேட்போம் கடானே இடப்பா கடானே தான் அடுத்து දෙමළ තේරෙන්නේ නැහැ සිංහල තේරෙන්නේ නැහැ මේ හරිද ඊට පස්සේ නෑ පොයින්ට් වෝටර් එක නෙවෙයි මගේ වෙලාව නෑ මගේ වෙලාව දෙන්න බෑ අඩු කරන්න එපා මේ ස්ටොප් වොච් එක යනවා ස්ටොප් වොච් එක යනවා දෙන්න මම බලාගෙන ஆகவே நீங்கள் சும்மா அந்த குடுபிடிக்கிறோம் அது இது மம நம அடே சிங்களம் தெரியாண்டா செம்மறி தமிழாத உனக்கு சிங்களம் தெரியாடா தமிழ்ல கதை தமிழ்ல தானே பிறந்த நீ அது மம நம ஸ்ரீதர் ஏண்டா கொள்றீங்க தமிழ உங்களுக்கு தெரிய சிங்களம் தெரியாடா தமிழ்ல காட்சி பாருங்க ஒன்றும் பரவாயில்ல சரி நேர விடயத்துக்கு வருவோம் எங்கண்டு சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்கிறேன் இல்ல தெரியாம கேட்கிறேன் இந்த நடுவில் ஒரு பிள்ளையார் சிலை வச்சா சும்மா இருப்பீங்களா நான் கேட்கிறேன் அடே நீங்க என்ன அடிச்சு கொள்ளுவீங்களா இரண்டா உங்களோட மனசுல இருக்கிற வரி நீங்க சிங்களவன் என்ற வரி நான் நாளை கொண்டு பாராளுமன்றத்துக்கு முன்னால ஒரு புத்தர் சிலை எடுத்து போட்டு நான் ஒரு பிள்ளையார் சிலை வைக்கிறேன் உங்களால முடியுமா வைக்க விட ஏனென்றால் திரும்ப அடிக்கிறீர்கள் நாங்களும் பார்க்கிறோம் ஆனால் நாங்கள் ஒன்று மட்டும் சொல்றேன் கடைசி தமிழன் பால் குடிச்சா கடைசி தமிழன் இருக்கும் வரைக்கும் வடக்கு மாநிலத்தில் ஒரு ஓட்டு உங்களுக்கு விழாது பக்கத்து வீட்டுக்கு பிறந்தவனால மட்டும்தான் உங்களுக்கு ஓட் போடு எங்க ரஜீவன் நம்பி எங்க இளங்குபரன் நம்பி எங்க ஒவ்வொரு தமிழ் எங்க பைசால் எங்க ஒரு வசனம் கதை கேளுமா உங்களால் ஒரு வசனம் கதை கேளுமா நான் தமிழ் பால் குடிச்சு வந்தவன் ஆனால் முஸ்லீம் எனக்கு என்னுடைய ரத்தம் நீங்க என்ன சொன்னாலும் நான் ஒவ்வொரு முஸ்லீமுக்கானியும் அடிபடுவேன் ස්ථාවර නියෝග යටතේ විතරයි දෙන්නද මොකද්ද පොයින්ට් ඔෆ් ඕඩර් එක මට වෙච්ච සිද්ධියක් මට අනිවාර්යයෙන් කියන්න ඕනේ මම පළවෙනි සැරේ මේ පාර්ලිමේන්තුවේ ආවිල්ලා ඉන්නවා මෙහෙමයි මට නම්බර එක කියන්න නෑ මම දැන් කතා කරන්න ගියා විපස්සනායකගේ ඔෆිස් එකට මට වෙන් කරපු බලාව බලන්න එතකොට ස්ථාවර නියෝග අංකය මට ගැව්වා ස්ථාවර නියෝග අංකය සටහන් කරන ඇතුලේ සිද්ධ වෙනවා නම් මේක අපේ පාර්ලිමේන්තුවේ ඇතුලේ සිද්ධ වෙනවා නම් කොහොමද මේ පාරවල් වල යන්නේ කතානායකතුමාට පැමිණිලි කරන්න මන්ත්‍රීතුමා දැන් මේ මට ගැව්වා ඔෆිස් දැන් අර පුටු සිද්ධිය නිසා ගරු මම ડોක්ටර් කෙනෙක් ගරු නිශාන්ත සමරවීර මන්ත්‍රීතුමා හැබැයි මම ඒක කරන්නේ ගරු නිශාන්ත සමරවීර මන්ත්‍රීතුමා ඔබතුමාට විනාඩි 7ක් කාලයක් ගරු ස්ථාවර නියෝග අංකය මොකද මන්ත්‍රී දෙන්න ගරු මුරස්සේ මන්තුමිය මේ මන්ත්‍රීතුමා යාපනයේ ස්වාධීන මන්ත්‍රීතුමා විපක්ෂ නායක කාර්යාලයට ඇවිල්ලා විපක්ෂ නායක ලේකම්වරයා ඉදිරියේ බොහොම අශෝභන ලෙස හැසිරුණා. ඔහු නොගැලපෙන වචන කුණුහරුප කිව්වා. ඒ අවස්ථාව තමයි මේතුමා ගැන ඒ සම්බන්ධව අපි කතානායකතුමාට පැමිණිල්ලක් சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்கிறேன் இல்ல தெரியாம கேட்கிறேன் இந்த நடுவில் ஒரு பிள்ளையார் சிலை வச்சா சும்மா இருப்பீங்களா நான் கேட்கிறேன் அடே நீங்க என்ன அடிச்சு கொள்ளுவீங்களா இரண்டா உங்களோட மனசுல இருக்கிற வரி நீங்க சிங்களவன் என்ற வரி நான் நாளை கொண்டு பாராளுமன்றத்துக்கு முன்னால ஒரு புத்தர் சிலை எடுத்து போட்டு நான் ஒரு பிள்ளையார் சிலை வைக்கிறேன் உங்களால முடியுமா வைக்க விட ஏனென்றால் திரும்ப அடிக்கிறீர்கள் நாங்களும் பார்க்கிறோம் ஆனால் நாங்கள் ஒன்று மட்டும் சொல்றேன் கடைசி தமிழன்
பால் குடிச்ச கடைசி தமிழன் இருக்கும் வரைக்கும் வடக்கு மாநிலத்தில் ஒரு ஓட்டு உங்களுக்கு விழாது. பக்கத்து வீட்டுக்கு பிறந்தவனால மட்டும்தான் உங்களுக்கு ஓட் போடு. எங்க ரஜீவன் நம்பி, எங்க இளங்குமரன் நம்பி, எங்க ஒவ்வொரு தமிழ், எங்க ஃபைசால், எங்க ஒரு வசனம் கதை கேளுமா? உங்களால் ஒரு வசனம் கதை கேளுமா? நான் தமிழ் பால் குடிச்சு வந்தவன், ஆனால் முஸ்லீம். எனக்கு என்னுடைய ரத்தம். நீங்க என்ன சொன்னாலும் நான் ஒவ்வொரு முஸ்லீமுக்கானியும் அடிபடுவேன். Archuna Mahatmatituma. Very good morning to the Honorable Speaker and to the co-members of the Parliament. I would like to mostly speak in Tamil because my people from the north is looking at this speech today. I am bringing this very important public issue to the Parliament. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை எனப்படுவது வடக்கு, அதாவது அனுராதபுரம் தொடக்கம் வடக்கு வரைக்கும் உள்ள முழு மக்களுக்கான சேவை வழங்குகின்ற ஒரு போதனா வைத்தியசாலை. அந்த போதனா வைத்தியசாலையில் ஒரு நாளைக்கு 1500 நோயாளர்கள் சிகிச்சை பெற்று வெளியேறுகிறார்கள். அங்கே 3 வருடங்களுக்கு முன்னர் 170 சேவையாளர்கள் எதுவித ஒப்பந்த அடிப்படையும் இல்லாமல் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அது லேபலோ என்ற அடிப்படையில் அது மிகவும் பாரதூரமான குற்றம். அந்த 170 இளைஞர் யுவதிகளும் என்றாவது ஒரு நாள் தங்களுக்கு வேலை கிடைக்கும் என்ற அடிப்படையில் 3 மாதங்களில் தங்களுக்கு சர்டிபிகேட் தருவதாக அவர்கள் அழைக்கப்பட்டு இப்போது 3 வருடங்கள் கடந்திருக்கிறது. அவர்களுக்கு மாதம் 10,000 ரூபாய் என்ற அடிப்படையில் சம்பளம் ஒதுக்கப்படும் என்று கூறப்பட்ட போதிலும் அதி உயர்வாக மாதத்திற்கு 10,000 ரூபாய் 5 மாதங்களே வழங்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய மிலேச்சத்தனமான லேபலோ என்கின்ற ஒன்றை மீறுகின்ற குற்றமாகும். அது சுகாதார அமைச்சுக்கு கீழே வருகிறது. அவர்கள் அதன் பின்பு அரசாங்கம் இந்த முறை தேசிய மக்கள் சக்திக்கு வாக்கெடுகின்ற போது சகல மக்களும் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்திருக்கிறார்கள். வாக்களித்து அவர்கள் எதிர்பார்த்து கொண்டது தங்களுக்கு நியாயமான நீர்வு கிடைக்கும் என்ற அடிப்படையில். ஆனால் கொடுத்த வாக்குறுதிகளை மறந்த அரசாங்கம் அவர்களை கவனிக்காது விட்டதால் எங்களுடைய மதிப்புக்குரிய கௌரவ அமைச்சர் வடமாநிலத்துக்குரிய அமைச்சரையும் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். அவர்கள் சந்தித்த போது கூட வாக்குறுதி வழங்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் சம்பந்தப்பட்ட 170 உறுப்பினர்களும், அதாவது தொண்டர்களும் அவர்களுடைய ஸ்ட்ரைக் செய்கின்ற போது அவர்கள் சுகாதார அமைச்சரிடம் அனுப்பப்பட்டு சுகாதார அமைச்சர் வாய்மொழி மூலமாக அவர்களுக்கு சொல்லியிருக்கிறார், நீங்கள் மீண்டும் வேலைக்கு செல்லுங்கள், உங்களுடைய வேலைகளை நான் பாதுகாத்து தருகிறேன் என்று. ஆனால் அங்கே வந்து வேலை செய்த அன்று புரொட்டஸ்ட் பண்ணின அவ்வளவு வேலை செய்கின்ற ஆட்களும் மீண்டும் வைத்தியசாலைக்கு செல்லும் போது வைத்தியசாலை நிர்வாகியான டாக்டர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி எனப்படுவரால் மிலேச்சத்தனமாக மிரட்டப்பட்டு காவலாளிகளால் வெளியே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அப்போது அவர்கள் எனக்கு தொலைபேசி அழைப்படுத்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில், அண்ணா நீங்கள் தயவு செய்து எங்களுக்காக அதைக்க முடியுமா என்று. நான் யாழ்ப்பாணத்தில் இருந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டது வடக்கு கிழக்கில் இருக்கின்ற சுகாதாரத்துறையில் நடக்கின்ற ஊழல், அட்டூழியம், மக்களுக்கு நடக்கின்ற அடிப்படை உரிமை மீறல்கள் சம்பந்தமாக கதைத்தே என்னால் பாராளுமன்றம் வர முடிந்தது. ஆனால் கவலைக்குரிய விடயம் என்னவெனில், யாழ்ப்பாணத்தில் நடக்கின்ற இந்த பிரச்சனைகளை அவர்கள் யாருக்குமே சொல்ல முடியாது. சம்பந்தப்பட்ட வைத்தியரிடம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய சேராக இருந்தும் அவரிடம் நான் காவலாளிகளிடம் தெரிவித்து விட்டு அவர் என்னுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். என்னுடைய சேராக இருந்தும் அவர்களிடம் நான் போய் கதைக்கின்ற போது மதிப்புக்குரிய வைத்தியர் என்னை வெளியே போகுமாறும் அதன் பிறகு செக்யூரிட்டி கார்டுகளை அழைத்து என்னை வெளியே திரட்டுமாறும் அதன் பிறகு போலீசாரிடம் தெரிவித்த போது போலீசாரிடம் சொன்னேன் நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று. அதற்கு பிறகு அத்துமூறி ஒரு MBBS வைத்தியனாக இருக்கும் எனக்கு 8 வருடம் அதே வைத்தியசாலையில் படித்த எனக்கு என்னை ஒரு தரங்குறைவான ஆளாக என்னுடைய பாராளுமன்ற சிறப்பு உரிமைகளை மீறி என்னை வெளியே அனுப்பியிருக்கிறார். அது தவிர எனக்கு மேல் வழக்கு கூட பதியப்பட்டிருக்கிறது. இது மக்களுடைய நியாயங்களை கதைத்து என்னுடைய 19வது வழக்கு என்பதை பாராளுமன்றத்தில், என்னுடைய தனிப்பட்ட வழக்கு அல்ல, வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழ் மக்களது குறைகளையும் அரசாங்கம் இதுவரை காலமும் புகட்டு அரசாங்கம் செய்த அநியாயங்களையும் ஊழல்களையும் கதைத்து எனக்கு வழங்கப்பட்ட 19வது வழக்கு என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என் உயிர் இருக்கும் வரை தமிழனுக்காக வழக்குகள் மட்டுமில்லை, நெஞ்சில் சூடு வந்தது கூட தயாராக இருக்கிறேன். மிகக்குரிய கவலை என்னவென்றால் கௌரவ பாராளுமன்றமும்
இந்த எதிர்க்கட்சி தலைவர் உங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி கூட எனக்கு இதுவரை எந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதன் பிறகு அதன் பிற்பாடு இந்த அவ்வளவு நோயாளர்களும் எனக்கு அழைத்த முறைப்பாட்டு அந்த முறைப்பாட்டினுடைய கடித பிரதிகள் இங்கே இருக்கின்றன. இதை நான் பாராளுமன்றத்தில் தர விரும்புகின்றேன். அது தவிர அவர்கள் கைகளால் வழங்கப்பட்ட කරුණාකර ඔබ ඉදිරිපත් කළ තියෙන කොලේ තියෙන ඉදිරිපත් කළ තියෙන ප්‍රශ්න පමණක් කතා කරන්න. ඒක විතරයි කතා කරන්නේ මෙතම. එතකොට මේ මගේ අතේ දීලා තියෙන්නේ මෙච්චර කම්ප්ලයින්ට්ස් පද. මේවා අපි ටේබල් කරන්න කැමති කරුණාකරලා මේක දැනගන්න. එතකොට මේ පුත්කලයා ડોક્ટર සත්‍යමූර්ති ඒ හොස්පිටල් එකේ මන්ත්‍රීතුමා කොලේ තිබෙන දේ පමණක් කතා කරන්න. ඔබ ඒක විතරයි කතා කරන්නේ. ඒක ලිඛිත වලින් මම දීලා තියෙනවා කතානායකතුමා. ලිඛිත වලින් දීලා තියෙනවා ඒක. ඔව් එතකොට මේ ડોક્ટર සත්‍යමූර්ති කලින් පොහොට ආණ්ඩුවේ එයා කැබිනට් මිනිස්ට්‍රීකින් එයාට එයා ඇක්ටිං කන්සල්ටන්ට් ඇඩ්මිනිස්ට්‍රේටර් එයා කන්සල්ටන්ට් කෙනෙකුත් නෙවෙයි. එයා ඇක්ටිං කන්සල්ටන්ට් ඇඩ්මිනිස්ට්‍රේටර් විදියට ඉන්න කාලේ කැබිනට් එක අප්‍රූවල් එකක් දීලා එන්බෝස් දීලා තියෙන්නේ. එතකොට එතනින් එන්පෝස්ට් එක දුන්නාම වෙන කාටවත් යන්න බෑ. මෙයාට ඇක්ටිං කන්සල්ටන්ට්. එතකොට දැන් මම කරුණාකරලා ඉල්ලනවා මේ වගේ පුත්කලයෝ පොලිටිකලි ඉන්වෝල්ව් වෙලා මේ වගේ අපොයින්ට්මන්ට් දීපු පුත්කලයෝ අයින් කරලා එතන ඉන්න ළමයිට සාධාරණයක් කරලා දෙන්න කියලා ඉල්ලනවා. කරුණාකරලා NPP ආණ්ඩුවකට අපේ ජනතාව සඳ දුන්නේ අපි මේ වගේවල් අපි ඕගොල්ලෝ හොරු අල්ලනවා කියලා. එතකොට මේ වගේ හොරු ආරක්ෂා කරලා මෙයාගෙන තියෙන කම්ප්ලයින්ට් ටිකක් බලන්න මෙච්චර කම්ප්ලයින්ට්ස් ටිකක් තියෙන මෙයා ගාව. එතකොට මෙයා තාම තියාගෙන එයා කියනවා ඉන්න මේ මන්ත්‍රී කෙනෙක් කවුද අමති කෙනෙක් එයාගේ රයිට් හෑන්ඩ් කියලා. එතකොට DCC මීටින් එක ඇවිල්ලා කියනවා මම මේක එළියෙන මාව මරනවා කියලා. එතකොට පාර්ලිමේන්තු මෙම්බර් කෙනෙකුට මට පාරේ යන්න බෑ මට වාහනේ දීලා නැහැ මට ආරක්ෂාව මුකුත් දීලා නැහැ. එතකොට මං කොහොමද හොරු අල්ලන්නේ? ඕගොල්ලෝ හොරු අල්ලනවා කියලා කිව්වා. එතකොට ඒ වෙල ටික මං කරන්නම්. කරුණාකරලා මේ කම්ප්ලයින්ට්ස් ටික මේ බාරගන්න මම පැහැදිලිම කෙටින් මං ඉල්ලලා තියෙනවා. ඒ වගේ පුත්කලයෝ හොස්පිටල් එකකින් අයින් කරලා දාන්න කියලා. දෙවෙනි එකක් තමයි එයාගෙන ඉම්පාර්ෂල් ඉන්ක්වයරි එකක් ඉල්ලන්න කියලා යුදවන්න කියලා ඉල්ලනවා. තව එකයි අපි DCC මීටින් වලත් කතා කරා. ඒ DCC මීටින් වල කතා කරනකොට එතන තිබ්බ ප්‍රශ්න ඔක්කොම ටික මම අරු කතානායකතුමනි තුමාට වෙලා තිබෙන අසාධාරණ විපක්ෂ සංවිධායක මණ්ඩලයෙන් වෙලා නොදී තිබෙන ප්‍රශ්න අපි මෙතන වාර්තා කරලා තිබෙනවා. නමුත් එතුමා 27 යටතේ ඔබතුමාට ලබා දී තිබෙන ලිඛිත ලේඛනයෙන් සහ මුලින්ම පිටපණිමින් දැන් මෙතන වෙනම සංවාදයක් කරන්න. ඉතින් මේක පාර්ලිමේන්තුව ඉස්සරහට විරුද්ධයි. ඒ ඔබතුමාගෙන් බලාපොරොත්තු වෙනවා මේක හරියට එතුමාට උපදෙස් දීලා කරන්න. ස්ථාවර නියෝග 27 යටතේ පෞද්ගලික පැහැදිලි කිරීම ගරු නාමල් රාජපක්ෂ මන්ත්‍රීතුමා. අවසන් කරන්න. මම පාර්ටි ලීඩර් කෙනෙක්. මේකෙන් ආවලා මට කතා කරන්න බෑ. එහෙනම් ඔබතුමාලා කියන්න මට එන්න බෑ කියලා මං ගෙදර ඉන්නා. එතකොට වැඩක් නෑනේ. එතකොට අපේ මිනිස්සු ඡන්දය ඉල්ලලා බලන්නකෝ. දැන් මේ විපක්ෂයෙන් ගිහලා එනකොට ඕ ලෙවල් නැති මිනිහාගේ විපක්ෂයකට දාලා මන්ත්‍රීතුමාගේ ප්‍රකාශය අවසන් නම් ඉඳගන්න අසුන් ගන්න. මන්ත්‍රීතුමාගේ ප්‍රකාශය අවසන් නම් අසුන් ගන්න. ඕගොල්ලෝ අල්ලන්න ගියාම ඕගොල්ලෝ ඔක්කොම ටික අල්ලන්න ඕනේ. ඒක අපේ ජනාධිපතිතුමා කරුණා කරලා මේගොල්ලෝට අපිට දුන්නාට අපිට හරි මං අරන් දෙන්නම් ඕගොල්ලෝ අරපු ඔක්කොම අරන්දක් ජෆ්නාවල මේ ඩොක්ටර් සර්වානන්ද තියාගෙන ඕගොල්ලෝ මරපු එකක් ඕගොල්ලෝ කරපු වැඩ ටිකක් අපේ මිනිමරුවා ඒ ටික ස්ථාවර නියෝග වලට පටහැනි සීලුම දේවල් මන්සඩ් වාර්තාවෙන් හරි ඒ ටික ඔක්කොම මම ගරු කතානායකතුමනි අපි ඔබතුමායි ගරු කතානායකතුමනි අපි ඔබතුමාට කියන්න කැමති ඕනේ මට තාත්තා කෝ කියලා අඩුමගාන තාත්තා මරලා තිබ්බානම් අද මම ආවිල්ලා මේක හින්නවා කියන්නේ මේ සිංහල කතා කරන්න පුළුවන් කියන්නේ මගේ තාත්තා නිසා තාත්තා තමයි මට කියලා දුන්නේ සිංහල හැබැයි අද නෑ අද කොහෙද කියලා හොයන්න නෑ කොච්චර කැකුව තියනවද කියලා හිතලා බලන්න කවන්නේ හැබැයි මම කවුරු මාව මරලා දැම්මොත් මගේ තාත්තා වෙනකොට මම වෙඩි හිටිනවා ඒක එකයි හරි තව එකක් කියන්න 2024 ජූන් වල මාව අයින් කරගත්තා ඇඩ්මින් පෝස්ට් එක GMOS අයින් කරලා
ඇඩ්මින් කරා හිරේ දැම්ම දවස්ථාවට මේකයි මම හිරේ ගියේ. හිරේ ගියේ මන්නාරම හොස්පිටල් එකේ අම්ම කෙනෙක් මැරලා ඉන්නවා කියලා රාත්‍ර බලන්න ගිය නිසා. අද වෙනකන් ඕගොල්ලෝ මට මොනවද කරලා තියන්නේ? මට දවස්ථාවට මේ හිරේ දැම්මා. මම හිරේ ගියේ මගේ වෙනවටද? නෑ ලෙඩ කෙනෙක් කිරි දීලා ඉන්නකොට මැරුණා. එතකොට මම ට්‍රාන්ස්ෆර් කරා චාචරි හොස්පිටල් එකෙන් මේකේ කවුද කලින් හිටපු ඇමති කවුද මේ කේලිය රම්බු කළ නෑ කේලිය රම්බු කළ වෙන්න බෑ මේ කේලිය රම්බු කළ හරිද එතකොට මම ආව පේරාදිනිය දැම්මා පේරාදිනිය දාලා ඉවරලා මම එක දවසක් අම්ම කෙනෙක් මැඩුවා කියලා හස්බන්ඩ් මට කතා කරා මගේ වයිෆ් මරුණා බබාට කිරි දෙනකොට කියලා එතකොට මම රාට ගිහිල්ලා මන්න